Samsung washing machine service, Chennai Virudhunagar, kanyakumari. நம்ம மிஷினில் என்ன இப்போ ப்ராப்ளம்னா ரோலர் தான் ப்ராப்ளம். இந்த ரோலர் பார்த்திங்கன்னா டேமேஜு. நமக்கு சர்வீஸ் நியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ரோக் ஆனது மாற்றிடுச்சு. இப்போ நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாஷிங் நல்லா இருக்கும். மிஷினை க்ளீன் பண்ணால் மிஷின் பெட்டராக வாஷிங் இம்ப்ரூவ்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டுன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், மைக்ரோவேவ் ஓவன், இன்ஸ்டாலேஷன் அண்ட் ரீஇன்ஸ்டாலேஷன் எந்த கம்பெனி மிஷினா இருந்தாலும் சர்வீஸ்னா ஹோம் அப்ளையன்சஸ் சர்வீஸ் சென்டர்ஸ் சென்னை. கஸ்டமர் கேர் சென்னை மிக விரைவில் தமிழ்